भगवते वासुदेवाय। ॐ अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं श्रीकृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितां च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगद्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरे त्विषे नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्रह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा प्रभुजी என்னோட வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. கிளியரா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. லெவல் 3 கிளாஸ் ஹரே கிருஷ்ணா பிரபு. லெவல் 3 கிளாஸ்க்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம ஸ்ரீ ஈஷோபனிஷத் பார்த்துட்டு இருக்கோம். சோ முதல் மந்திரத்துல நம்ம என்ன பார்த்தோம்? பகவானே எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தக்கூடியவர், எல்லா உயிர்களுக்கு தேவையானது அவரே சமமாக கொடுக்கிறாரு, அதை மட்டும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்ற உயிர்களுக்கு தேவையானதை நம்ம விட்டுடணும். அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம்னா அது வந்து தவறான ஒன்று அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ அனைத்து உயிர்களுக்கும் வாழ்வதற்கு என்ன தேவையோ அதை பகவான் கொடுத்திருக்க. சோ அதை மட்டும்தான் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த கொள்கையை ஸ்திரமா செயல்படுத்துறவங்க வந்து 100 ஆண்டு காலம் கூட வாழ முடியும் அப்படின்னு. ஏன்னா அந்த கொள்கையை அதை ஃபாலோ பண்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த கர்ம பலன்கள் இல்ல, பாவ விளைவுகள் இல்ல. அதனால அவங்க 100 ஆண்டுகள் கூட வாழக்கூடிய தகுதி பெறுகின்றார்கள். எந்த கொள்கையை ஃபாலோ பண்றவங்க? பகவான் சமமா கொடுத்திருக்கிறது, தனக்கு தேவையானதை மட்டும் வைத்து கொண்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரியான கொள்கையை கடைபிடிக்கக்கூடியவங்க. அத 2வது மந்திரத்துல பார்த்தோம். 3வது மந்திரத்துல என்ன பார்த்தோம்? அப்படி அந்த கொள்கையை கடைபிடிக்காதவர்கள், தனக்கு தேவையானது மட்டுமல்ல அதிகமான விஷயங்களை உபயோகப்படுத்துறாங்க இல்லையா, அப்படிப்பட்டவங்க 2 விதமான நரகங்கள்ல போறாங்கன்னு பார்த்தோம். என்ன அந்த 2 விதமான நரகங்கள்? யாரு சொல்றீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, கேக்குதுங்களா நான் பேசுறது? கேக்குதுங்க மாதாஜி. என்ன அந்த 2 விதமான நரகங்கள்?
அசுரர்களின் உலகங்கள் என்று அறியப்படும் இருளும் அறியாமையும் நிறைந்த லோகங்களுக்குள் நுழையும். தேங்க்யூ மாதாஜி. சோ இருள் அறியாமை அப்படின்ற இந்த 2 விதமான நரகங்களுக்குள்ள அவங்க போறாங்க அப்படின்னு பார்க்கும். யாரு தனக்கு தேவை ஆனது மட்டுமல்லாம அதீதமாக உபயோகப்படுத்தக்கூடியவங்க. அதனால அவங்களுக்கு வந்து இந்த பௌதீக பற்று இருக்கும். அந்த தேவைக்கு அதிகமா இருக்கிறதுனால மீண்டும் மீண்டும் பற்று, அந்த சுழற்சி, பிறப்பு இறப்பு சுழற்சி. 4வது 5வது மந்திரங்களை நம்ம என்ன பார்த்தோம்? பகவானுடைய அந்த சக்திகளை வந்து பார்த்தோம். அவருடைய அந்த 3 விதமான சக்திகள் பார்த்தோம். 3 விதமான பக்தர்களை பார்த்தோம். கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி. மத்தியம அதிகாரியுடைய 4 குணங்களை பார்த்தோம். 6வது மந்திரத்துல அந்த உத்தம அதிகாரி மகாபாகவதர்கள் அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா எல்லா உயிர்களுக்குள்ளாரையும் இருக்கக்கூடிய இறைவனை காண்கின்றார்கள் அவங்க அப்படின்னு. அவங்க வந்து அந்த இருமைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வெறுப்பு, பொறாமை அதெல்லாம் இல்லைன்னு நம்ம பார்த்தோம் 6வதுல. 7வது இதுல என்ன நம்ம பாக்குறோம்? அதை அப்படியே தொடர்ந்து அதே மகாபாகவதர்கள் பகவானை எல்லா இடத்துலயும் பாக்குறதுனால எல்லா உயிர்களுக்குள்ளயும் பகவான் அந்த இறைத்தன்மையை வந்து அவங்க பாக்குறாங்க. ஜீவராசிகளையும் வந்து பகவானுடைய தன்மையாக பாக்குறாங்க. அளவில் நம்ம வேறுபட்டு இருந்தாலும் பகவானுடைய தன்மைகள் அந்த ஜீவராசிகளுக்கும் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சோ அது மட்டுமல்ல, 8வது மந்திரத்துல என்ன பார்த்தோம்? மகாத்மா பகவானை எப்படியெல்லாம் காண வேண்டும், அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றத 8வது மந்திரத்துல பார்த்தோம். எப்படிப்பட்டவர்? 8வது மந்திரத்துல நம்ம என்னென்ன பார்த்தோம்? யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க பார்க்கலாம். 8வது மந்திரத்துல பகவானை நம்ம அந்த மகாபாகவர்கள் எப்படி எல்லாம் பாக்குறாங்க? ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லுங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே சரீரமற்றவருக்கு முன்னாடி என்ன இருக்கு? சரீரமற்றவருக்கு முன்னாடி என்ன இருக்கு? ஹரே கிருஷ்ணா. சுக்ரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம். கொஞ்சம் பூஜை இருந்ததுப்பா, ஒரு 2 நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. நோ ப்ராப்ளம் மாதாஜி, நோ ப்ராப்ளம். சரீரமற்றவர் அப்படின்றது வந்து இங்க என்ன வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகின்றது? அகாயம் அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை இருக்கு, சுக்ரம். யாரு இப்ப சொன்னீங்க? மாதாஜி விஜயலட்சுமி மாதாஜியா? சொல்லுங்க மாதாஜி. சரீரம் அதுக்கு முன்னாடி இருக்க வார்த்தை என்ன? 8வது மந்திரம். சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. சர்வ வல்லமை பெற்றவர் இல்லையா? சுக்ரம் அப்படின்றத பார்த்தோம். மகத்தானவர், சரீரமற்றவர். ஓகே, அடுத்து எல்லாம் அறிந்தவர், எல்லாம் அறிந்தவர், குறையற்றவர், பரிசுத்தமானவர். ஓகே, சங்கரன் பிரபு உங்களை நான் கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன். சங்கரன் பிரபு கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன், உங்களை பாத்துக்கோங்க. வேற யாரு இருக்கீங்க? கலங்கமற்றவர் மாதாஜி. கலங்கமற்றவர். ஓகே, சர்வா பிரபு உங்களை நான் கோஹோஸ்ட் பண்றேன், கொஞ்சம் பாத்துக்கோங்க ப்ளீஸ். ஓகே, சோ பகவான் மகத்தானவர் இல்லையா? ரொம்ப திவ்யமானவர். நமக்குதான் ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல். பகவானுக்கு அப்படி அல்ல. அவருக்கு சரீரமற்றவர் அப்படின்றத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவர் எல்லா இடத்துலயும் வியாபித்து இருக்கார். 3 நிலைகள்ல வந்து நம்ம அவரை பாக்குறோம். எப்படி பாக்குறோம்? பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர், அந்த 3 நிலைகள்ல பாக்குறோம். அவர் எல்லாத்துலயும் உறைந்து இருக்கின்றார். நம்ம எப்படி அவர்கிட்ட அவரை நம்ம நினைச்சு வழிபாடு பண்றோமோ அப்படியே நமக்கு அவர் வந்து அருள் பாலிக்கின்றார் அப்படின்னு பாக்குறோம். வேதம் அவர்தான், வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் அவர்தான் அப்படின்னு பார்த்தோம். எல்லாத்தையும் அறிந்தவர் அவர். அவருக்குன்னு எந்த ஒரு அவர் குறையற்றவர் அப்படின்றத பார்த்தோம். இந்த 8வது மந்திரத்தோட அந்த முடிவுல வந்து சூரியன் ஒரு சிறுநீர் கழிக்கிறாங்க ஒரு இடம்னா அது ரொம்ப அசுத்தமாயிடுது. ஆனா சூரியனுடைய அந்த கதிர்கள் படுறதுனால அது சுத்தமாகுது. அது போல பகவான் தூய்மையானவர், பரிசுத்தமானவர். அவருக்கு சேவை பண்ணக்கூடிய அனைத்து பக்தர்களுமே வந்து தூய்மையானவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சோ பகவான் குறையற்றவர், மாசுபடாதவர், நரம்பற்றவர். அதான் அவருக்கு வந்து அந்த ஸ்தூல சூக்ஷ்ம அந்த வேறுபாடு அல்ல அவருடைய உடலுக்கு. பரிசுத்தமானவர், எல்லோருடைய விருப்பங்களையும் தொன்று தொற்று நிறைவேற்றி வருபவரும் அவரே. நம்ம நினைச்சுக்கிறோம் தேவதேவர்களை வழிபாடு செய்யும் போது நமக்கு அதுல ஒரு திருப்தி வருது அப்படின்னுட்டு. அந்த தேவதேவர்கள் வழிபாடு மூலமாக நாம நினைக்கக்கூடிய விஷயத்தை சாதித்து கொடுப்பவரும் பகவான் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ இதெல்லாம் வந்து 8வது மந்திரத்துல பார்த்தோம். சோ மகாபாகவதர்கள் பகவானை இந்த நிலையில உணர்கின்றார்கள். அதனாலதான் நமக்கு வந்து அர்ச்ச விக்கிரக வழிபாடு அப்படின்றத பார்த்தோம். அர்ச்ச விக்கிரக வழிபாடுனா என்ன? நம்ம கோவில்ல பகவான் ரூபமானவர்,
நம்ம கோவில்ல வழிபாடு பண்றோம் இல்லையா, சோ அதை அப்படியே பகவான் ஸ்வீகரித்துக் கொள்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது மட்டுமல்ல, அவருடைய தன்மை நிறைய பார்க்கிறோம். நமக்கு தான் புலன்கள், அந்த குறிப்பிட்ட புலன் அந்த அந்த ஒரு செயலை தான் பண்ணோம்னா, பகவானுக்கு அப்படி அல்ல. ஜடத்தை ஆன்மீகமாக மாற்றக்கூடியவரும், ஆன்மீகத்தை ஜடமாக மாற்றக்கூடிய தன்மையும் பகவான் கிட்ட இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நம்ம பௌதிக ஆசையனால தேவதேவியர்கள் வழிபாடு பண்றோமே, அதை ஆஹ் நமக்கு செய்து கொடுக்கக்கூடியவரும், பூரணமாக முடித்து கொடுக்கக்கூடியவரும் பகவானா இருக்கார் அப்படின்றத நம்ம பகவத்கீதையில பார்த்தோம் இல்லையா. சோ ஏன்னா இங்க எல்லாமே அவர்தான் போது, எந்த ஒரு செயல் முழுமையாக நடைபெற்றாலும் அது இங்க இருந்து அவர் ஸ்தாபிச்ச இந்த லோகத்துல இருந்து தானே கிடைக்குது, இந்த பிரபஞ்சத்துல தானே கிடைக்குது. அப்போ அவர் தான் அதை நமக்கு ஆஹ் சாங்ஷன் பண்றாரு அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். சோ பகவானை பற்றி ஒரு செயலை முடிக்கிறதுக்கு அதுக்கு உண்டான தகுதி மட்டுமல்ல, பகவானுடைய கருணையும் இருந்தால்தான் நம்ம அதை பண்ண முடியும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, இந்த பதத்திலே நம்ம பிரபுபாதருக்கு அந்த அவருடைய குருவோட கட்டளையை நிறைவேற்றணும் அப்படின்ற அந்த உத்வேகம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னாக்கா, விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரர். மத்தவங்க மியூட் பண்ணிக்கங்க, பேசும்போது மட்டும் அவன் பாத்துக்குவோம். ஹரே கிருஷ்ணா. சோ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூரர் என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, தன்னுடைய வியாக்கியானத்துல சொல்றார், ஆன்மீக குருவோட கட்டளையை உயிர் மூச்சாக எடுத்துக்கொண்டு நாம நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு. சோ அந்த ஒரு வியாக்கியானத்துல இருந்துதான் பிரபுபாதருக்கு அத்தனை உற்சாகம். அதனாலதான் தன்னுடைய 70 வயதிலும் கூட தன்னுடைய குரு, ஏன்னா நம்ம இப்பவே ஒரு 45 46லயே நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறோம். உடல், நம்ம மனசு நினைச்சாலும் உடல் ஒத்துழைக்க மாட்டேங்குது இல்லையா. ஆனா தன்னுடைய 70 வயதில் யாருடைய துணையும் இல்லாம வெறும் ஒரு 40 ரூபாயை வைத்துக்கொண்டு நம்மளுடைய பிரபுபாதர் அந்த டோட்டலா டிஃப்ரெண்டான ஒரு கல்ச்சர் உள்ள இடத்துல போய் அவர் கிருஷ்ண பக்தியை எடுத்துக்கொண்டு செல்கின்றார். ஒரு வருட காலம் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காருன்னு நம்ம பார்க்க முடியும். அதனுடைய இப்ப நம்ம பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்கு. உலகம் முழுவதும் நம்மளுடைய அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கமானது இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அது என்ன, அது அவ்வளவு ஒரு ஸ்திரம் அப்படின்னாக்கா, அந்த குருவோட கட்டளையை முழு மூச்சாக எடுத்துக்கொண்டு அவர் நிறைவேற்ற அவருக்கு அந்த அந்த உத்வேகம் வந்தது. சோ அவர் நிறைய இதுல சொல்லியிருக்காரு. விஸ்வநாத சக்கரவர்த்தி தாக்கூரோட அந்த வியாக்கியானம் அவருக்கு ரொம்ப உத்வேகமாக இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எங்க நம்ம இந்த உலகம் முழுவதும் அவர் நம்ம எல்லா விதமான மக்களை பார்த்தாலும் இந்த 4 விஷயத்துலதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். என்ன இருக்கு? ஈட்டிங், மேட்டிங், டிஃபெண்டிங், ஸ்லீப்பிங். அந்த 4 விஷயத்தை தான் திருப்பி திருப்பி பண்றோம். அது கொஞ்சம் பிரபுபாதரே சொல்லியிருக்காரு, ஹியூமன் பீங்ஸ் ஆர் லைக் பாலிஷ்டு அனிமல்ஸ், அவ்வளவுதான். சோ அதுல நம்ம வேறுபடணும் அப்படின்னாக்கா, கிருஷ்ண பக்தியில, கிருஷ்ண உணர்வுல நம்மளுடைய பக்தி தொண்டை செய்து அரிது அரிது மானிடராய் பிறத்தரல் இது. சோ இந்த மனித பிறப்பிலேயே நம்ம பக்தி தொண்டு செய்து நம்மளுடைய பிறப்பு சுழற்சியை முடித்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னாக்கா, பகவான் இடத்துல சரணாகதி. எனக்கு தகுதி இருந்தாலுமே கூட பகவானுடைய கருணை இல்லாம எந்த ஒரு செயலும் நடக்காது. அப்போ அதுக்கு பகவான் இடத்துல, ஏன்னா நம்ம சுயமா நினைச்சாலும் இந்த இது இது ஜட லோகம். அப்ப இந்த இந்த லோகத்துக்கு உண்டான தன்மை இது. இந்த 4 இதுல நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்போம். ஆனா அதுல இருந்து விடுபடணும் அப்படின்னாக்கா பகவான் இடத்துல சரணாகதி, அவர் இடத்துல சரணாகதி அடையும் போது அதுல இருந்து விடுபட முடியும் அப்படின்றத பாக்குறோம். சோ அதுக்குதான் நமக்கு அதிகாரபூர்வமான அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையின் மூலமிருந்து வந்த குருவிடமிருந்து இந்த உண்மையான ஞானத்தை நாம தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ பகவானுக்கு சமமாகவோ அல்லது அவருக்கு உயர்ந்தவரோ யாரும் இல்லை. அப்ப அவர் தான் மூல முழுமுதற் கடவுள் அப்படின்னா, அவரிடத்துல சரணாகதி பண்ணி அவருக்கு பக்தி தொண்டு செய்யறது மட்டும்தான் இந்த பிறப்பெடுத்ததுக்கு உண்டான ஒரு நோக்கம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது இல்லாம மற்ற விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆகாய புஷ்பத்துக்கு ஈக்குவலா சொல்லப்பட்டிருக்கு. என்னது ஆகாயம்? எங்கேயாவது நம்ம ஆகாயத்துல புஷ்பத்தை பார்க்க முடியுமா? அது மனக்கற்பனை. இந்த மாயாவாதிகள் சொல்ற மாதிரி பகவானோட இணைந்து விடுறதோ அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு கோட்பாடு. அப்படிப்பட்ட மக்களை ஃபாலோ பண்றவங்க அதே மாதிரியான நரகத்துக்கு தான் போறாங்க. சோ பகவானோட ஒன்றிணைறது, இந்த கைவல்யம் நரகாயதே, அது நரகத்துக்கு தான் நம்மளை இட்டு செல்லும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஸோ தன்னில் திருப்தியுற்று இருக்க வேண்டும், போதும் என்ற மனம் இருக்க வேண்டும். ஸோ அந்த பௌதீகத்துல இருந்து எவ்வளவு தூரம் நம்ம வேகமா வெளியில வரணும் அப்படின்றதுக்கு நம்ம பார்க்கணும். ஸ்ரீமத் பாகவதத்துல பகவானை பத்தி சொல்றது பகவத்கீதை. ஆனா பகவானுடைய பக்தர்களை பற்றி நமக்கு விளக்கக்கூடியது ஸ்ரீமத் பாகவதம் அப்படி பார்க்கணும். அதுல நிறைய நம்மளுடைய
ராஜ ரிஷியாக இருந்தவர்கள் கூட ஒரு காலம் வரும்போது என்ன பண்றாங்க, உடனே சட்டுன்னு அந்த பௌதீகமான விஷயங்கள் எல்லாம் விட்டுட்டு உடனே அவங்க வந்து பக்தி மார்க்கத்துல போயிடுறாங்க. நம்மளுடைய பரதருடைய கதையாக இருக்கட்டும், அதுலயும் நம்ம பார்த்தோம். பரீட்சித் மகாராஜர் 7 நாட்கள்ல மரணம் சம்பவிக்க உடனே அவரு அந்த அனைத்து லோகங்களையும் அவர் தான் ஆண்டுட்டு இருந்தார். எல்லாத்தையும் விட்டுட்டார். அது தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் நான் என்ன செய்தா மீண்டும் இந்த பிறப்பு சுழற்சிக்குள்ள வர முடியாது அப்படின்ற அந்த பக்தி மார்க்கத்துல அவர் போறார். பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை கேட்பதற்காக சுகதேவ கோஸ்வாமி இடத்துல சரணடைகின்றார்ன்றதை நம்ம பார்க்கலாம். பரத மகாராஜர் இந்த மாதிரி எப்படி இந்த பௌதீக லோகத்துல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னாக்கா, காலையில நம்ம வந்து வாஷ்ரூம்ல இருந்து எவ்வளவு சீக்கிரமா வெளியில வரணும்னு நினைக்கிறோம், அந்த மலம் இது பண்ணதுக்கு அப்புறம். அப்ப எப்படி ஒரு பாவம் இருக்கு நமக்கு. அது போல அந்த பௌதிகமான விஷயத்துல வந்து இச்சை இருக்கக்கூடாது நமக்கு. உடனே அதுல இருந்து வெளியில வர பார்க்கணும் அப்படின்றத பார்க்கணும். சோ புலனுகர்ச்சிக்கான யாசகம் நமக்கு இருந்து கொண்டேதான் இருக்கும். எனக்கு மீண்டும் இது வேணும் அது வேணும். ஏன்னா நம்ம இருக்கிறது இந்த ஜட ரீதியானது. அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னாக்கா, கிருஷ்ணரிடத்தில் சரணாகதி. இல்லைன்னா நமக்கு மீண்டும் மீண்டும் பிறப்பு இறப்பு சுழற்சிலேயே சுழன்று கொண்டே இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்திக்கு கிளாஸ்ல நினைக்கிறேன் பிரபு சர்வா பிரபு கேட்டாங்களே, நேத்து கிளாஸ் தானே பிரபு கேட்டீங்க, வேதங்கள் வந்து என்னது மலர் சொற்களால் ஆக்கப்பட்டதுன்னு ஒண்ணு கேட்டீங்க இல்லையா? ஐ திங்க் இரண்டாவது ஸ்கந்தமா, வேதங்கள். அது வந்து ஏன் அப்படின்னாக்கா, நம்ம பாக்குறோம் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்க யக்ஞங்கள் கூட நம்ம வந்து தேவ தேவியர்களை திருப்திப்படுத்துறதுதான். அப்ப அந்த திருப்திப்படுத்துறதுனால மீண்டும் நம்ம அந்த பௌதிகமான விஷயங்கள்ல வந்து ஆட்கொள்ளப்படுகின்றோம். சோ இது இன்னும் நம்மள வந்து வேதங்கள் அப்கோர்ஸ் நம்மள வந்து சரியான வழியில வாழ்வதற்காக கொடுக்கப்பட்ட ஒன்று, மனித சமுதாயம் எப்படி வாழணுன்றதுக்காக. ஆனா அதோட சாரம் நம்ம சரியா புரிந்து கொள்ள வேண்டும். என்னது அப்படின்னாக்கா, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது. அதுதான் வந்து நம்மளுடைய தன்மை, சுபாவம், இந்த ஆத்மாவுடைய தன்மை அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நம்ம கொஞ்சம் அமர்ந்து யோசிச்சு பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும். இந்த பௌதிகமான விஷயத்துல இருக்கிறது எதுவுமே வந்து நித்தியமானது கிடையாது. இந்த உலகமே வந்து பாத்தீங்கன்னா துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்றத 7வது அத்தியாயத்துல நம்ம பாக்குறோம் பகவத்கீதை. இந்த பௌதிக லோகமே வந்து துக்கங்கள் நிறைந்ததும் தற்காலிகமானதும் அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லையா? சோ அப்ப இந்த பௌதிக விஷயத்துல இருந்து வெளியில வர நம்ம ட்ரை பண்ணணும். சோ அது மட்டும் இல்ல, வேற என்னென்ன நம்ம அதுல பார்த்தோம், பகவானை வந்து நம்ம சாதாரண மனிதராக நினைத்து விடக்கூடாது. பகவான் வந்து மிகவும் உயர்ந்தவர், திவ்யமானவர். நம்ம வந்து பாத்தீங்கன்னா யூஸ்வலா நம்ம எந்த செயல் செய்தாலும் வலது கரத்துலதான் நம்ம செயல்களை செய்வோம், ஏன்னா அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஆனா பகவான் பாத்தீங்கன்னா அதுவும் சுண்டு விரலாலேயே வந்து கோவர்தனகிரியை வந்து தாங்கி பிடிச்சு நிக்கிறார் தன்னுடைய சிறு வயதிலேயே. அப்ப இதெல்லாம் வந்து பகவானுடைய அந்த திவ்யமான நிலையை வந்து நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அது நமக்கு சாத்தியமானா சாத்தியம் இல்லை. சோ அவருடைய மனித ரூபத்துல வராருன்றதுக்காக அவரை நம்ம நம்மளோட நிலைக்கு வந்து அவரை ஈக்குவலைஸ் பண்ணக்கூடாது. பகவானுக்கு சமமாகவோ அல்லது அவருக்கு உயர்ந்தவரோ யாரும் இல்லை அப்படின்றத நம்ம அதுல பார்க்கணும். பிரம்ம மோக லீலால கூட நம்ம பார்த்தோம் இல்லையா? பிரம்மதேவர் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு போய் ஒளிச்சு வச்சாலும் பகவான் தன்னுடைய அந்த அந்த சக்தியால என்ன பண்றாரு, அத்துணை கோபர்களாகவும் அத்துணை கன்றுக்குட்டிகளாகவும் பிரிகிறாரு அப்படின்றத பார்த்தோம். 1 வருட காலம் அவர் அதை அப்படியே எல்லாரும் இருந்தாங்க. மீண்டும் பிரம்மதேவர் வந்து பார்க்கும்போது அப்படியே ஸ்தம்பிச்சு போறாரு. அப்பதான் அவருக்கு வந்து புரியுது. சோ அவரை பற்றி புரிந்து கொள்வது பக்தர்களுக்கு மட்டும்தான் வந்து சாத்தியம். உயர்ந்த தேவர்களாலும் கூட பகவான் அந்த உன்னத நிலையில அவராகவே புரிந்து கொள்வது வந்து சற்று கடினமான ஒன்று அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய கற்பனை சக்திகளுக்கெல்லாம் அவர் வந்து அச்சிந்தியர், நம்மளுடைய சிந்தனை சக்திக்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கார் அப்படின்றத பார்க்கலாம். பகவான் சர்வ சக்திமான், எல்லா சக்திகளும் அவருக்குள்ள அடங்கி இருக்கு. அவர் சக்திமான் மட்டுமல்ல, சர்வ சக்திமான் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? கலங்கமற்றவர். நம்மளுடைய குறிக்கோள் என்னவாக இருக்கணும்? கிருஷ்ண உணர்வுல பகவானுக்கு பக்தி தொண்டு செய்து இந்த இதுல இருந்து நம்ம வெளியில வரணும், இந்த பிறப்பு இறப்பு சுழற்சில இருந்து வெளியில வரணும் அப்படின்னு பார்க்கணும். அது மட்டும் இல்ல, பகவத்கீதையில நிறைய பார்த்திருக்கோம். ஒருவன் வந்து துராச்சரியமான செயல்களை செய்தாலும், அவனுடைய செயல்கள் வந்து கலங்கமானதாக இருந்தாலும், ஆனா அவனுடைய குறிக்கோள் கிருஷ்ண உணர்வுல நிலைத்திருக்கிறதுனால அவன் வந்து உயர்ந்த பக்தனாக கருதப்படுகின்றான். ஏன்னா எப்பவும் நான் வந்து பக்தி கிருஷ்ண உணர்வுல செயல் செய்வேன்னு அவங்க ஸ்திரமா இருக்கிறதுனால அவங்க கலங்கமற்றவர்கள் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ பகவான் அபாவித்தம், சோ பாபங்கள் அற்றவர் அப்படின்றத பாக்குறோம். மக்கஞ்சோர், அந்த வெண்ணெய் திருடுற கதையெல்லாம் நம்ம போன வாரம் கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். பகவான் வந்து
ஸ்தூல சூக்ஷ்ம உடல் அற்றவர் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அது போல பகவான் வந்து ரொம்ப தூய்மையானவர் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். எப்படி சூரியனோட ஒளிக்கற்றைகள் அந்த சிறுநீர் கழித்த அந்த இடத்தை வந்து தூய்மைப்படுத்துது அப்படின்றத பார்த்தோமோ அது போல பகவான் மிகவும் பரிசுத்தமானவர், வல்லமை படைத்தவர் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஓகே, அவர் நினைச்சாருனாக்கா தன்னுடைய பக்தர்களின் மூலமாக, அவரே இறங்கி வரணும்னு கிடையாது, தன்னுடைய பக்தரின் மூலமாக ரொம்ப கடைநிலையில இருக்கவங்கள கூட உயர்ந்த பக்தர்களாக மாற்றி விடுகின்றார்கள். யாராவது கதை சொல்ல முடியுமா? அதுக்கு ரிலேட்டடான கதை சொல்ல முடியுமா? அவரே வந்து கருணை இல்ல, அவருடைய பக்தர்கள் மூலமாக அவர் கருணை செய்து தாழ்ந்த நிலையில இருக்கவங்களை கூட உயர்ந்த நிலை பக்தர்களாக மாற்றி விடுகின்றார். கதை வால்மீகி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. வேற பிரகலாத் மகாராஜ் வந்துட்டு பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க தாய் வயிற்றுல இருக்கும் போதே உபதேசம் பண்ணி அவரையும் பக்தராக்கிட்டாரு. ஓகே மாதாஜி. வேற குஷேலர் அவரோட ஃப்ரெண்டு. ஓகே, வேற நான் கேக்குறது இப்ப வால்மீகி மாதாஜி சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி தாழ்மையான செயலை செய்துட்டு இருந்தாங்க. ஆனா பகவானுடைய கருணையினால அவருடைய பக்தர்களுடைய துணையின் மூலமாக அவங்க வந்து உயர்ந்த நிலை அடைகிறாங்க. ரொம்ப ஃபேமஸான கதை. ஹரிதாஸ் தாக்கூர் மாதாஜி. ஹரிதாஸ் தாக்கூர் அவர் அந்த குலத்துல பிறந்தார். ஆனா பிறப்பின் அடிப்படையிலேயே அவர் வந்து பக்தியோட இருந்தார்ல மாதாஜி. நான் சொல்றது ஏற்கனவே அவங்க வந்து இழிவான செயல்ல பண்ணிருக்காங்க. ஆனா பகவானுடைய இதன் மூலமா வந்தது. வில்வமங்கல தாக்கூரர் கதை, வில்வமங்கல தாக்கூரர் கதை இல்லையா? வேற இன்னொருத்தர் ஹரிதாஸ் தாக்கூர் வந்துட்டு அந்த ப்ராஸ்டிடியூட்டை மாத்தினாரு இல்லைங்களா? அவர் அவங்கள மாத்தின கதை. ஓகே, ஓகே, தேங்க்யூ மாதாஜி. வேற மாதாஜி ஜகாய் மகாய், ஜகாய் மாதாயோட கதை. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஓகே மாதாஜி. வேற அஜாமிலன் கதை இல்லையா? அஜாமிலன் எவ்வளவு அவர் பிராமண இதுல இருந்தாலும் அவர் அந்த முதல் 20 வருடங்கள் அவர் செய்த பலன் காரணமாக தன்னுடைய 10வது குழந்தைக்கு அங்க வந்திருந்த அந்த பக்தர்கள் மூலமாக அவர் வந்து நாராயணனோட பேரை வைக்கிறார். அதோடைய பலன் வந்து பாத்தீங்கன்னா 80 வயதில் 10வது குழந்தை அவருக்கு. எத்தனை பாவங்கள் பண்ணியிருக்காரு. எப்ப அவர் வந்து பகவானுடைய திருநாமத்தை தன்னுடைய குழந்தைக்கு வச்சாரோ, ஏன்னா அந்த உரையாடல் நடக்கும், விஷ்ணு தூதர்களுக்கும் யம தூதர்களுக்கும் உரையாடல் நடக்கும். அப்ப யம தூதர்கள் வந்து சொல்லுவாங்க, என்ன இது ஆச்சரியம், எவ்வளவு கொடுமை பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பாவங்கள் பண்ணியிருக்கான் போது அப்ப அவங்க வந்து சொல்றாங்க, எப்ப வந்து பகவானுடைய திருநாமத்தை தன்னுடைய குழந்தைக்கு வச்சாரோ அப்பவே வந்து அவருடைய பாவங்கள் எல்லாம் அழிந்து விட்டது. அவர் வார்த்தைக்கு வார்த்தை அந்த குழந்தை மேல அன்பு இருக்கிறதுனால வார்த்தைக்கு வார்த்தை வந்து நாராயணா நாராயணான்னு கூப்பிட்டுட்டே இருப்பார். அதனால பல கோடி கணக்கான ஜென்மங்கள் அவர் பண்ணின பாவங்கள் எல்லாம் அழிந்து விட்டது. அத்தனை சக்தி வந்து பகவானுடைய திருநாமத்துக்கு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அவர் வந்து நம்ம செய்யற பாவச்செயல்களை சொல்ற பேர்ல எந்த புக்ல இருக்கு மாதாஜி கதையெல்லாம்? ஸ்ரீமத் பாகவதம் பிரபு 6வது ஸ்கந்தம் ஸ்ரீமத் பாகவதம். ஹரே கிருஷ்ண பிரபு. நம்ம இதுலயே தமிழ் இதுலயே காலையில 6 மணிக்கு கிளாஸ் நடக்குது. முடிஞ்சா நீங்க வந்து அட்டென்ட் பண்ணலாம். 6 to 8 வந்து நமக்கு கிளாஸ் நடக்குது. நீங்க அதை முடிஞ்சா அட்டென்ட் பண்ணுங்க. இருக்கீங்களா பிரபு? ஓகே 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 ஓகே, நீங்க பாருங்க, ஸ்ரீமத் பாகவதத்துல இருக்கு. சோ அந்த மாதிரி புரியல மாதாஜி, குரூப்ல போட்டு புரியல. பாகவத லிங்க் ஐ திங்க் இந்த லிங்க் தான் நினைக்கிறேன். சங்கரன் பிரபு, இப்ப நம்ம இருக்கிற இதே லிங்க் தானே காலையில கிளாஸ்? ஆமா, பாகவதம் காலையில இதுதான். ஆமா பாத்துஜி, 6 to 8 அந்த மாதிரி 6 மணில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க இது பண்ணிக்கலாம். ஓகே. சோ 6வது ஸ்கந்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அஜாமிலனுடைய வாழ்க்கை வரலாறு, விஷ்ணு தூதர்களுக்கும் யம தூதர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த இது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அத்துணை சக்தி வாய்ந்தது. நம்ம பண்ற புண்ணிய செயல்களுக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு ஒரு பலன் இல்லாம அப்படின்றது இல்லவே இல்லை. மேபி அவர் வந்து பிராமணராக அவர் செய்த புண்ணிய செயல்களோட பலன் தன்னுடைய குழந்தைக்கு அந்த பேரை வச்சிருந்திருக்கலாம். எப்பவும் அந்த குழந்தை மேல மற்ற குழந்தைங்களோட அந்த குழந்தைக்கு அதிகமான அன்பு எதனால வந்திருக்கலாம். பகவான் அதெல்லாம் மீறி
நம்ம வந்து ஜீவாத்மா வந்து இல்ல பௌதிகமான விஷயத்துலதான் இப்ப ஈடுபாடு இருக்குன்னு நம்ம போனாலுமே அவருடைய அதீதமான கருணையின் மூலமாக நமக்கு என்ன பண்ற பக்தர்களின் சங்கம் மூலமாகவோ ஆச்சாரியர்கள் மூலமாக நமக்கு வந்து அந்த பக்தி தொண்டை நினைவூட்டு கொண்டே இருக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? சோ அந்த மாதிரி வேற ஏதாவது எடுத்துக்காட்டு இருக்கா? வேற ஏதாவது எடுத்துக்காட்டு சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு சொல்லுங்க. ரொம்ப விசேஷமான நாள் வாமன அவதாரம். வாமன அவதாரம். ஆமா, வாமன அவதாரம். மகாபலிபுரத்துல போய், ஏன்னா பிரதி கேரளாக்கார அந்த ராஜா இன்னைக்கு வராரு ஊருக்கு, அதனாலதான் அந்த சக்கரவர்த்தி. ஓணம் பண்டிகை பண்றா. வாமன ஆமா. அவதாரம் இன்னைக்கு அவதாரத்து அவர் வந்து போறார், அம்மா அப்பாட்ட சொல்லிட்டுதான் போறார். அவர் ஓகே. ரொம்ப 9வது அட்டகாசம் இது பண்ணணும் மந்திரம் அப்படின்னு. முடிச்சிட்டு கடைசியா ஒரு 10 நிமிஷம் வந்து வாமன அவதாரம் பத்தி நம்ம பேசலாம். இந்த ஓகே 9. ஓகே. தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ அந்த இது பார்த்தோம். வேற ஏதாவது கதை ஞாபகம் இருக்கா இந்த இதுல இருந்துட்டு? இன்னொரு ஒரு சின்னது இருக்கு, ஆனா அது உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். 7 9 முதலைகளை அர்ஜுனன் இது பண்றான் பார்த்தீங்களா? கிருஷ்ணருக்கு அப்புறம் கிருஷ்ணர் எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்புறம் சொல்றாரு, நல்ல வேலை பண்ணினேன், நன்னா இது பண்ணேன்னு அவருக்கு உபதேசம் பண்றாரு அவர் கிருஷ்ணர். இந்த கதை ஓகே, நம்ம கிளாஸ் முடிச்சிட்டு நம்ம பார்க்கலாம் மாதாஜி. எனக்கு உண்மையாலுமே தெரியல நீங்க என்ன கதை சொல்றீங்கன்னு தெரியல, பார்ப்போம். 9வது மந்திரம். அந்தம் தம பிரவிச்சந்தி ஏ வேத்யாமுபாசதே ததோ பூய இவதே தமோ யவோ வித்யாயாம் ரதாக. புத்தகம் யாராவது வச்சிருக்கீங்களா? வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கிட்டேன் மாதாஜி. அறியாமையை சார்ந்த செயல்களில் பற்பட்ட கலாச்சாரத்தை மேற்கொள்பவர்கள். பிரபு வேர்ட் பை வேர்டும் படிங்க. பிரபு அந்த வேர்ட் பை வேர்ட். மாதாஜி நீங்க அடுத்து வாசிங்க மாதாஜி. இப்ப பிரபு வாசிக்கிற அடுத்து நீங்க வாசிங்க. அந்தம் அந்தம் கடும் அறியாமை எனும் அதுல இருந்து படிங்க பிரபு. பதவுரையில இருந்து, மொழிபெயர்ப்புல இருந்து படிங்க. அந்தம் மொழிபெயர்ப்பு மாதாஜி. ஆமா பிரபு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. அறியாமை சார்ந்த செயல்களில் பற்பட்ட பிரபு பதவுரையில இருந்து படிங்க, மொழிபெயர்ப்புல இருந்து படிங்க. அந்தம் கடும் அறியாமை எனும் தம இருளில் பிரவிச்சந்தி பிரவேசிக்கிறது. அந்தம் கடும் அறியாமை எனும் அந்தம் கடும் அறியாமை எனும் தம இருளில் பிரவிச்சந்தி பிரவேசிக்கிறார்கள். யோ யார் அவித்யாம் அறியாமை உபாசதே உபயோசிக்கிறவர்கள் தத அதைவிட பூய இன்னும் அதிகமான இவ போன்ற தே அவர்கள் தம் இருளில் ஏ யார் கூட வித்யாயம் வித்தையில் ரத ஈடுபட்டிருப்பவர்கள் அறியாமை சார்ந்த செயல்களில் பற்பட்ட கலாச்சாரத்தை மேற்கொள்பவர்கள் அறியாமை எனும் இருள் மிக உலகிற்குள் பிரவேசிக்கிறார்கள். போலியான அறிவை சார்ந்த கலாச்சாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் இன்னும் மோசமான நிலையை அடைகின்றனர். அப்படி மேல படிக்கவும் வந்துச்சு. ஒரே ஒரு நிமிஷம் பிரபு, இதை பார்த்துட்டு விளக்குரை நீங்க இது பண்ணுங்க. நீங்க அடுத்த பேஜ் முடிய மட்டும் படிங்க. அடுத்து மாதாஜி படிக்கட்டும். ஒரே நிமிஷம் இதை பார்த்துடலாம். சோ அந்த அறியாமை சார்ந்த செயல்களின் பார்ப்பட்ட கலாச்சாரத்தை மேற்கொள்பவர்கள், அதாவது நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் இதுதான் வந்து உயர்ந்த நாகரீகம் அப்படின்னுட்டு. ஆனா அந்த மாதிரியான செயல்களை ஈடுபட்டு இருக்கிறது வந்து உண்மையாலுமே வந்து அறியாமை அப்படின்ற ஒரு இருள்மிக்க உலகத்துக்கு தான் போறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஏன் இந்த மந்திரத்துல நம்ம வந்து வித்யா அவித்யாவை பத்தி நம்ம பாக்குறோம். வித்யா அப்படின்றதே வந்து பாத்தீங்கன்னா இறை உணர்வை நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய கல்விதான் அது உன்னதமான, அல்லது அதுதான் கல்வி ஆக்சுவலா. ஆனா நம்ம இப்ப இந்த பௌதிகமான விஷயத்துல நம்ம பண்ணிட்டு இருக்கோமே, இது வந்து உண்மையான கல்வி அல்ல. என்னதான் டபுள் டாக்டரேட் எடுத்தாலும் அவங்களுக்கு அந்த ஆனந்தம் இருக்கான்னா அப்படி இல்லை. அதனால சோ இந்த மந்திரத்துல நம்ம அந்த வித்யா அவித்யாவை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அறியாமை சார்ந்த செயல்கள்ல யாரெல்லாம், அதாவது கலாச்சாரம் இதுதான் உயர்ந்த நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அது வந்து உண்மையான அறியாமை. அது நம்ம இருள்மிக்க உலகத்துக்குத்தான் தள்ளி செல்கின்றது. இன்னைக்கு நம்ம பாக்குறோம், அது நம்மளுடைய உடை கலாச்சாரமாக இருக்கட்டும், அல்ல மத்தவங்க கிட்ட பேசுற விதமாக இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்க்கை வாழ்ற விதமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வேற விதமான செயல்கள்ல தான் போயிட்டு இருக்கு. இந்த போலியான அறிவை சார்ந்த கலாச்சாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் இன்னும் மோசமான நிலையை அடைகின்றார்கள். நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் இந்த மாதிரியான பௌதிகமான விஷயத்துல எடுக்கக்கூடிய டிகிரி,
இல்ல பௌதிகமான விஷயத்துல இருக்கக்கூடிய ஞானம் தான் உயர்ந்ததுன்னு. ஆனா அது வந்து இன்னும் மோசமான அறியாமை என்ற இருள்ல நம்மளை ஆட்கொள்கின்றது. வாசிங்க பிரபு விளக்க உரை. இந்த பிரபு. செயலுள் வித்யா அவித்யா ஆகியவற்றை ஒப்பிட்டு ஆராய்கிறது. அவித்யா அதாவது அறியாமை சந்தேகத்துக்கிடமின்றி அபாயகரமானதே. ஆனால் வித்யா அதாவது அறிவு தவறாக புரிந்து கொள்ளப்படும் போது அல்லது தவறான வாழ்வில் செல்லும் போது மேலும் அபாயகரமானதாகிறது. ஈசோப்பினர் இம்மந்திரம் முன்னேற்போதை விட இக்காலத்திற்கு மிகவும் பொருத்தமானது. இன்றைய நாகரிகத்தில் பொது மக்களுக்கு கல்வியளிப்பதில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என்றாலும் மக்கள் முன்னேற்போதையும் விட மகிழ்ச்சியற்ற இருக்கிறார்கள். வாழ்வின் மிக முக்கியமான பகுதி ஆன்மீக அம்சத்தை தவிர்த்து பொருள் சார்ந்த முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவம் தரப்பட்டிருப்பதுவே இதற்கு காரணம். வித்யாவை பொறுத்தவரை உன்னதமான பிரபுவின் இறைவனை எல்லாவற்றிற்கும் உடைமையாளர் என்பது இந்த உண்மையை மறப்பதும் அறியாமை என்று முதல் மந்திரத்தில் மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. வாழ்வின் இவ்வுண்மையை மறக்க மனிதன் மேலும் இருளில் மூழ்கப் போகிறான். இதனால் கல்வியிலும் முன்னேற்றம் காண்பதை மட்டும் குறிக்கோள் கொண்டுள்ள கடவுளற்ற நாகரிகம் பொதுமக்கள் பொருள் சார்ந்த முன்னேற்றங்களை சிறிது குறைவாக பெற்றிருக்கும் நாகரிகத்தை விட மேலும் அபாயகரமானது. கருமிகள், ஞானிகள், யோகிகள் ஆகிய பல்வகையான மனிதர்களில் கருமிகள் புலன்களை திருப்திப்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நாகரிகம் தொழில் வளம், பொருளாதார முன்னேற்றம், பொதுநலம், அரசியல் தீவிரம் போன்ற பெயர்களில் 99.9% மக்கள் புலன்களில் திருப்திக்கான காரியங்களிலேயே கவனமாக இருக்கின்றனர். இந்த நடவடிக்கைகளிலெல்லாம் ஏறக்குறைய புலன் திருப்தியின் அடிப்படையானவையே முதல் மந்திரத்தில் விரிவாக்கப்பட்டுள்ள இறையுணர்விற்கு இதில் இடமில்லை. பகவத்கீதையின் பாசையில் பகவத்கீதை 7:15 புலன் திருப்தியில் முழுவதுமாக ஈடுபடுபவர்கள் மூடர்கள், அதாவது கழுதை மூடத்தனத்தின் சின்னம். பயனற்ற புலன்களில் நாட்டம் கொண்டிருப்பவர்கள் அவித்யா எனும் அறியாமையை கொண்டாடுபவர்கள் என்பது ஈசோப்பின் கருத்து. கல்வி அபிவிருத்தி எனும் பெயரில் இப்படிப்பட்ட நாகரிகத்திற்கு துணை செய்பவர்கள் வெறும் புலன்களில் திளைத்திருப்பவர்களை விட உண்மையில் அதிக கேடு விளைப்பவர்கள், கடவுள் நம்பிக்கையற்றவர்கள். கல்வியை பரப்புவதென்பது நாகத்தின் தலையில் ஆபரணத்தை வைத்து அலங்கரிப்பது போலாகும். விலை உயர்ந்த ஆபரணத்தின் அலங்கரிக்கப்பட்ட நாகம் அவ்வாறு அலங்கரிக்கப்படாத நாகத்தை விட அதிக பயங்கரமானது. கடவுள் நம்பிக்கையற்றவர்களின் கல்வியை பிணத்திற்கு செய்யும் அலங்காரங்களுக்கு ஒப்பாகும். ஹரிபக்தி சுபோதயா எனும் நூலில் கூறப்பட்டுள்ளது. இந்தியாவிலும் மற்றும் பல நாடுகளிலும் மரணமடைந்தவர்களின் உறவினர்கள் துக்கத்தை ஓரளவு குறைப்பதாக பிணத்தை நன்றாக அலங்கரித்து ஊர்வலமாக எடுத்து செல்வதும் வழக்கத்தில் உள்ளது. அதே கருத்தில் நவீன நாகரிகம் என்பது ஜட வாழ்வில் நிரந்தரமான துயர நிலையை மூடி மறைக்கும் நகாசு வேலைப்பாடாகும். இந்த நடவடிக்கைகள் புலனின்பம் தூயப்பதற்கான ஏற்பட்டவை. ஆனால்
புலன்களுக்கு மேலாக மனமும், மனதிற்கு மேலாக புத்தியும், புத்திக்கு மேலாக ஆத்மாவும் உள்ளன. எனவே உண்மையான கல்வியின் லட்சியம் ஆத்ம ஞானம் பெறுவதாக, ஆத்மாவின் ஆன்மீக தன்மையை அறிந்துணர்வதற்கு உதவுவதாக அமைய வேண்டும். இத்தகைய லட்சியத்திற்கு இட்டு செல்லாத எந்த கல்வியும் அவித்யா அல்லது அறியாமை என்று தான் கருத வேண்டும். அறியாமையின் பற்பட்ட எந்த கலாச்சாரமும் திசைக்கே நம்மை இழுத்து செல்லும். வேதங்களின்படி ஹரே கிருஷ்ணா பிரபு, போதும் போதும். ஹரே கிருஷ்ணா பிரபு, போறோம். நம்ம இத பொருள் பார்த்துட்டு பார்க்கலாம். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ இந்த இதுல வந்து நம்ம பார்த்தோம் வித்யா அவித்யா. ஸோ இந்த மந்திரத்துல வந்து உண்மையான கல்வி என்பது என்ன அப்படின்னாக்கா ஆன்மீகம் சார்ந்தது. பகவானை பற்றி எனக்கு சொல்லித் தரக்கூடிய கல்விதான் உண்மையான கல்வி. அப்படி அல்லாத ஒன்று வந்து அறியாமை. சோ அது வந்து அவித்யா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ நாத்திகனை காட்டிலும் மாயாவாதி தத்துவத்தை சொல்லக்கூடியவங்க வந்து ரொம்ப அபாயகரமானவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலையில என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா 22:35 பதத்துல புக்தி முக்தி சித்தி காமி சமயத்தி ஆதி ஹய ததாபக்தி யோகே தபே கிருஷ்ணேர பஜய அப்படின்னு. அதாவது இந்த புக்தி அப்படின்னாக்கா இந்த ஞான மார்க்கம் மூலமாகவோ அல்லது முக்தியை தேடக்கூடியவங்க, இந்த கைவல்ய முக்தி அப்படின்றாங்க இல்லையா, பகவானோட ஒன்று கலக்கக்கூடிய அந்த முக்தியோ சித்தி இந்த யோகிகளும் ஞானிகளும் செய்யறாங்களே, இவங்க யாருக்குமே வந்து சகல அசாந்த, அவங்களுக்கு சாந்தி என்பதே கிடையாது. யாரொருவன் பகவானுக்கு வந்து தூய பக்தி தொண்டு பண்றாங்களோ அவங்க அதுல தன்னில் நிலை பெறதுனால அவங்களுக்கு தான் வந்து நித்தியமான ஆனந்தம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த புத்தி முக்தி சித்தி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சகல அசாந்த, இந்த அனைத்துமே வந்து சாந்தியை கொடுக்கக்கூடியது அல்ல. சோ இங்க வந்து வித்யா அப்படின்னாக்கா இறைவனை பற்றி அறிந்து கொள்வதற்கு எது எனக்கு உதவுதோ அதுதான் வந்து உண்மையான வித்யா. ஏன் அப்படின்னாக்கா இந்த பௌதிகமான வித்யா வந்து என்ன பண்ணுது, எனக்கு நான் படிச்சவன், நான் வந்து டபுள் டாக்டரேட் டிகிரி வாங்கியிருக்கேன் அப்படின்ற அந்த அகங்காரத்துல என்ன கொண்டு செலுத்துது. அப்ப அந்த அகங்காரம் வரும்போது நம்ம என்ன பண்றோம், யாரையும் மதிக்கிறதே கிடையாது. அப்ப எப்ப நமக்கு அகங்காரம் வந்து, ஏற்கனவே அகங்காரம் வந்ததுனாலதான் நம்ம வந்து, அதுவும் பொய்யான அகங்காரம் இல்லையா, நானும் எல்லாருக்குமே ஜீவாத்மாக்கு வந்து நம்ம பாக்குறோம் அந்த சூக்ஷ்ம உடல் வந்து அகங்காரத்தால சூழப்பட்டிருக்கணும். உண்மையான அகங்காரம் இருக்கணும். என்னது உண்மையான அகங்காரம்? நான் பகவானுடைய நித்திய சேவகன், தாசன். ஆனா எப்ப வந்து நானும் அவரை போலவே அனுபவிக்கணும் அப்படின்ற அந்த பொய்யான அகங்காரம் வந்ததோ நம்ம இங்க வந்து பௌதிக லோகத்துல கஷ்டப்பட்டு இருக்கோம். சோ அதுக்கு வந்து என்ன ஊத்துறது மாதிரி இந்த வித்யா, இந்த பௌதிகமான விஷயங்கள் வந்து எனக்கு இன்னும் அந்த பொய்யான அகங்காரத்தை கொடுக்குது. இப்ப ஒரு கல்வி அறிவு இல்லாதவங்க, அதாவது இந்த பௌதிகமான கல்வி அறிவு இல்லாதவங்க கிட்ட போய் ஈஸியா நம்ம வந்து இறை உணர்வை வளர்க்க முடியும். ஏன்னா அவங்க மனசு வந்து கலங்கப்படாத ஒன்று. அவங்க கிட்ட ஹரே கிருஷ்ணா சொன்னா அவங்க உடனே சொல்லிடுவாங்க. அதே நம்ம வந்து ரொம்ப ஹை அபிஷியல்ஸ் இருக்கக்கூடிய இடத்துலயோ அல்லது அந்த பௌதிகமான விஷயத்துல இருக்கக்கூடிய அந்த காலேஜஸ்லயோ யூனிவர்சிட்டிலயோ போயிட்டு நம்ம சொன்னோம்னா அவங்க வந்து நிறைய கேள்வி கேட்பாங்க. சோ அந்த இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இருக்கக்கூடிய வித்யான்றது வந்து நம்மள அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு தான் எடுத்துக்கொண்டு செல்கின்றது. இறை உணர்வை கொண்டு வருவது மட்டுமே உண்மையான வித்யாவோட நோக்கமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் இல்லையா? சோ நம்ம பிரபுபாதர் கிட்ட கூட பிரபுபாதர் முதல்ல தன்னுடைய குருவை பார்க்கும்போது அப்ப அவருடைய குருவான பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து சொல்றாங்க, உங்ககிட்ட இருக்கிற இந்த ஆங்கில புலமையை நீங்க ஏன் கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு வந்து உபயோகித்துக்க கூடாது? மேற்கத்திய நாடுகளுக்கு நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபுவோட கிருஷ்ண பக்தி இயக்கத்தை நீங்க எடுத்து செல்லணும்னு சொல்லும்போது அவர் சொல்றார், நம்மளே இங்க சுதந்திரம் இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கோம், அதுக்கான போராட்டத்துல இருக்கோம், நம்ம எப்படி இதெல்லாம் போய் அடுத்த நாட்டுல போய் சொல்றதுன்னு போது அப்போ பிரபுபாதருடைய குரு சொல்றாங்க, உண்மையான சுதந்திரம் எது தெரியுமா? இந்த மனம் புலன்கள் இதுல இருந்தெல்லாம் விடுதலை அடையறமே அதுதான் வந்து உண்மையான சுதந்திரம். எதற்காகவும் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சோ இந்த ஜீவாத்மாவை இந்த பௌதீக பந்தத்துல இருந்து விடுவிக்கிறது ஒண்ணுதான் வந்து உண்மையான சுதந்திரம். அது எதால சாத்தியப்படும் அப்படின்னாக்கா இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் மூலமாக. ஒரு பக்தன் எப்படி செய்யணும், பக்தியை பண்ணணும்ன்றதை எடுத்துக்காட்டினது வந்து சைத்தன்ய மகாபிரபு. அவரு நமக்கு கொடுத்திருக்க இந்த கலியுகத்துல மற்ற யுகங்கள்ல செய்தது போல
யுக தர்மம் நான் வந்து நமக்கு கலியுகத்துல என்ன அப்படின்னாக்கா ஹரே கிருஷ்ண மதம், ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. வெறுமனே பகவானுடைய இந்த நாம உச்சாடனம் செய்யும் போது நமக்கு வந்து கலங்கங்கள் எல்லாம் போகுது. எப்ப வந்து அவருடைய நாம ரூப குண லீலைகளை பத்தி கேட்கவோ அல்ல அதுல ஸ்மரணிச்சு இருக்கமோ அப்ப இந்த பௌதீகமான தொடர்புகள் நமக்கு இல்லாததுனால, ஏன்னா என்ன ஒரு செயல் செய்தாலும் அதுல வந்து நமக்கு பாவ புண்ணியங்கள் இருக்கும், அதோட பலன் இருக்கும் இல்லையா. நம்ம இப்ப இந்த பகவானுடைய இந்த கைங்கரியத்துல இருக்கிறதுனால அவருக்கு பக்தி தொண்டாக இருக்கட்டும், இல்ல அவரை பத்தி கேட்கணும் நம்ம ஆவலோட இருக்கமே, அதே ஒரு பெரிய இது. சோ அப்படி நம்ம இருக்கும்போது பௌதீக அட்டாச்மெண்ட்ல இருந்து நம்ம விலகி இருப்போம். அதே வந்து நம்மள வந்து பாத்தீங்கன்னா அந்த பிறப்பு இறப்பு சுழற்சிக்குண்டான அந்த பற்றுதலை வந்து நமக்கு குறைக்கின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த பூலோகமானது எப்படிப்பட்டது? அனித்தியம், அசுத்தம், துக்காலயம், அசாஸ்வதம் பார்க்கணும். இது வந்து நிலையற்ற ஒன்று, நித்தியமானது கிடையாது. அனித்தியம், அசுத்தம், துக்கங்கள் நிறைந்தது, துக்காலயம், அசாஸ்வதம், நிலையற்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அதனால இந்த பௌதிகமான விஷயத்துல இருக்கக்கூடிய வித்யா வந்து சரியானது கிடையாது. சோ சந்தேகத்திற்கு இல்லாம அபாயகரமானதுதான் எது? அவித்யா அப்படின்றது. அதை விட அபாயகரமானது என்ன அப்படின்னாக்கா தவறான வழியில் கொண்டு செல்லக்கூடிய வித்யா. இந்த பௌதிகமான விஷயத்துல நம்மள தவறான வழிகள்ல எது கொண்டு நம்மளை நடத்தி செல்லுகின்றதோ அது வந்து அபாயகரமானது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ இந்த இந்த இப்ப இருக்க நாகரிகத்துல என்ன நிறைய புதுசு புதுசான வார்த்தைகள்லாம் வேற கொண்டு வந்துடுறாங்க. இப்ப என்னென்னவோ சொல்றாங்க. இப்ப ஸ்கூல் பிள்ளைங்க கூட ரொம்ப அதுல கெட்டு போயிடுறாங்க. பெஸ்டின்றாங்க, சோல்மேட்ன்றாங்க, என்னதான் விஷயங்கள் சொல்றாங்க. நிறைய கலாச்சாரமே கெட்டு கிடக்குது இப்பெல்லாம். அந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டதுக்கு அகைன்ஸ்டா தான் எல்லாமே நடக்குது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இந்த மாதிரியான வித்யா வந்து நமக்கு வந்து இந்த காலகட்டத்திற்கு பொருத்தமானது கிடையாது. இன்றைய நாகரிகத்தில் பொதுமக்களுக்கு கல்வி கொடுத்து மிகுந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனா அது எந்த மாதிரியான முன்னேற்றம் அப்படின்னாக்கா இன்னும் என்ன பௌதீகத்துல வந்து பிணைக்கின்றதை தவிர்த்து உண்மையான ஞானத்தை நமக்கு கொடுக்கல. சோ அது வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அபாயகரமானது. அந்த உண்மையான ஞானத்தை எது எனக்கு கொடுக்குதோ அதுதான் வந்து வித்யா. அது எப்படி சாத்தியம் அப்படின்னாக்கா இந்த அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருந்து வந்தவங்க கிட்ட இருந்து அந்த ஞானத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். சோ ஆன்மீக அம்சத்தை தவிர்த்து பௌதிகமான விஷயங்கள் எதுலெல்லாம் நான் ரொம்ப முன்னேறி இருந்தாலும் அது வந்து உண்மையான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்காது. ஸோ நான் வந்து ஐ திங்க் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு டாக்டர் மாதாஜி பிரபுஜி ரெண்டு பேருமே அவங்க டாக்டர். அவங்க வந்து மாதாஜி டாக்டர் நினைக்கிறேன். அவங்க வந்து அந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு ஹை பொசிஷன்ல இருந்தாங்க, யூஎஸ்ல போயிருந்தாங்க. ரொம்ப நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பௌதிகமான விஷயத்துல ரொம்ப ஹாப்பியா தான் இருந்தாங்க. ஆனா வந்து ஒரு தடவை அந்த பிரபுக்கு வந்து ஏதோ ஹார்ட் அட்டாக் வந்தமோ ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பிஹேவியர், அவங்க மாதாஜி கூட இருக்கிற அந்த பிஹேவியர், எப்பவும் கோவப்படுறது, அந்த மாதிரி எப்போ சிடுசிடுனே இருக்காரு. அப்போ வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து சொல்றாங்க, நீங்க ஏதோ டிஸ்டர்பா இருக்க மாதிரி இருக்கு, எங்களுக்கு வந்து இஸ்கான்ல இருந்து பகவத்கீதை கிளாஸ் பண்றாங்க. யூஎஸ்ல நடக்குது. பகவத்கீதை கிளாஸ் நாங்க ஆர்கனைஸ் பண்ணிருக்கோம், நீங்க ஜஸ்ட் வந்து அட்டென்ட் பண்றீங்களான்ட்டு. அப்போ அவங்க வந்து அந்த கீர்த்தனில போய் ஜாயின் பண்றாங்க. அது வந்து அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. அவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு அமைதியை கொடுக்குது. ஏன்னா அவங்க கிட்ட பௌதிகமான செல்வங்கள் இருந்தாலுமே கூட அதுல மகிழ்ச்சி இல்லை. நமக்கு அந்த வித்யான்றது வந்து நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும். அதுதான் வந்து ஏன்னா அந்த வாழ்க்கையோட உண்மையானுமே எதுக்கு பின்னாடி நம்ம ஓடிட்டு இருக்கோம்? நித்தியமாக இருக்கக்கூடிய அந்த ஆனந்தம். சோ அந்த ஆனந்தத்தை கொடுக்கறது தான் வந்து உண்மையான வித்யாவாக இருக்கணும். ஏன்னா இன்னும் ஒரு விஷயத்துல வந்து கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கவே கூடாது இல்லையா? சோ அப்ப அந்த பிரபு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க இந்த மாதிரி. ஏன்னா அவங்க ஐ திங்க் பேக் டு காட் ஹெடா ஏதோ ஆன்மா சார்ந்த விஷயத்த வந்து அவங்க ஏதோ படிக்கிறாங்க. அப்போதான் வந்து அந்த பிரபு வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க, நான் ஏன் இவ்வளவு டென்ஷனா இருந்தேன் கொஞ்ச நாளானா, இந்த மாதிரி அவருக்கு அந்த ஹார்ட் அட்டாக் வந்து இல்லையா, அப்ப அந்த நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் அதை ஷேர் பண்றாரு. அதே மாதிரி மாதாஜியும் ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, இஸ்கான்ல அவங்க வந்து பக்தி மார்க்கத்துல வந்தாங்க அப்படின்றத வந்து அவங்க சொல்றாங்க. அதுல இருந்து அவங்க ரெகுலரா சாண்டிங் பண்ணி தீட்செல்லாம் எடுத்து இப்ப வந்து முழு நேரமாக வந்து இஸ்கான்ல வந்து சர்வீஸ் பண்றாங்க அப்படின்னுட்டு. நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா பௌதீகமான வித்யா அப்படின்றது வந்து நமக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுப்பதாக இல்லை. நம்ம அதுக்காக நம்ம அதெல்லாம் விட்டுட்டு போயிடணும் இல்லை.
அதையே கம்ப்ளீட்டா சார்ந்து இருக்கக்கூடாது. 8 மணி நேரம் வேலை நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப அழகா ப்ரோபாதர் கொடுத்திருக்காரு. 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் உன்னுடைய உடல் சார்ந்த விஷயங்கள், 8 மணி நேரம் ஆன்மீகத்துக்காக நம்ம வந்து ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னாக்கா 24 மணி நேரமும் அந்த பௌதிகமான இதுலதான் நம்ம இருப்போம். ஏன்னா காம்படிட்டிவ் வேர்ல்டு. அப்ப நமக்கு வந்து மேல போகணும் அப்படின்னாக்கா நம்ம ஏதாவது பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா நம்ம எப்ப வந்து கம்ப்ளீட்டா பகவானிடத்துல சரணாகதி பண்றோமோ அப்ப பகவானே சொல்லியிருக்காரு பகவத்கீதையில, என்னிடத்துல சரணடைந்த பக்தனுக்கு என்ன தேவையோ அது கொடுத்தும் எது இருக்கின்றதோ அதை நான் வந்து சஸ்டெயின் பண்ண வைக்கிறேன் அப்படின்றாரு. துருவ மகாராஜருடைய கதையிலையும் பாக்குறோம். துருவ மகாராஜர் முதல்ல வந்து அவர் என்ன நோக்கத்துக்காக வந்து தவம் பண்ண போறாரு அப்படின்னாக்கா, அப்பா உத்தானபாதர் அவர் வந்து என்ன வந்து ஒண்ணுமே சொல்லல, சித்தி வந்து என்ன அப்பாவோட மடியில இருந்து தள்ளி விட்டாங்க. அப்ப அவரை விட அதிகமான செல்வம், அவர்தான் இந்த இப்ப எல்லா லோகத்தையும் ஆண்டுன்னு இருக்க, அவரை விட அதிகமான பெரிய பவர்ல நான் இருக்கணும்ன்றதுக்காக அவர் போறார். ஆனா எப்ப அவர் வந்து பகவானுடைய திருப்பாதங்களை பார்த்த உடனே அவருக்கு பௌதிகமான விஷயங்கள் எல்லாம் எதுவுமே ஞாபகமே வரல, அது கேட்கவே தோணல. இந்த ஒரு கணம் போதும் அப்படின்னு நிக்கிறார். அப்ப பகவான் வந்து என்ன பண்றாரு, அவரை திருப்பி ஆஹ் அந்த நிலைக்கு வர செய்து அவர் என்ன பண்றாரு, அவருக்காக ஒரு தனி நட்சத்திரமே கிரகமே உருவாக்குறாரு. இப்ப துருவ மகாராஜர் ரொம்ப வெட்கி போகின்றார், ரொம்ப கஷ்டப்படுறார். நம்ம ஸ்ரீமத் பாகவதத்துல படிக்கிறோம், நான் எனக்கு இந்த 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 பௌதிகமான விஷயம் வேண்டவே வேண்டான்றார். ஆனாலும் பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தன்னுடைய பக்தனுக்கு வந்து அவன் வரும்போது, அதனால நம்ம பகவான் இடத்துல கேட்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எதையும் கேட்காம பிளாங்கா இருந்தாங்கன்னா ரொம்ப உத்தமம். அம்பரீஷ் மகாராஜர் மாதிரி இல்லையா, பக்தி தொண்டு மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தார். துருவ அவரை வந்து ஆஹ் உம் துர்வாச முனிவருடைய அந்த பூதம் வரும்போது கூட இதுதான் எனக்கு பகவான் கொடுத்திருக்காரு, நான் அதை அப்படியே ஏத்துக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து அமைதியா இருந்தார். ஸோ பக்தர்களுக்கு வந்து நம்ம கேட்கறத விட பகவான் வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம துருவ மகாராஜோட சரித்திரத்துல பார்ப்போம். ஸோ இந்த வித்யான்றது வந்து எனக்கு வந்து உண்மையான மகிழ்ச்சியை தர வேண்டும். அது வந்து எதுல கிடைக்கும் அப்படின்னாக்கா அந்த உண்மையான பக்தியில. ஹரே கிருஷ்ணா. சோ அது அப்படி இல்லாத ஒன்று வந்து என்னை அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை மறக்கடிக்கக்கூடிய வித்யான்றது வந்து அவித்யாவுக்கு தான் சமம், அது அறியாமை தான் அப்படின்றதையும் நம்ம இங்க பாக்குறோம். அப்படி இருந்தோம் அப்படின்னாக்க நம்ம மீண்டும் இந்த இருளில் மூழ்கி போகின்றோம். சோ கல்வியோட முன்னேற்றத்துல வந்து இப்ப இருக்கிறது பாத்தீங்கன்னா கடவுள் இல்லாத அந்த நாகரிகம் தான் வந்து கல்வியோட குறிக்கோளாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எவ்வளவு ஒரு விஷயங்கள் நடக்குது, நியூஸ் பேப்பரை பார்க்க பயமா இருக்கு, என்ன ஒரு சோசியல் மீடியா எடுக்கவும் பயமா இருக்கு நமக்கு. அதனால ஆன்மீகம் இல்லாத ஒரு நாகரிகம் வந்து அது நரகத்துக்கு சமம் அப்படின்றதையும் நம்ம இங்க பாக்குறோம். இந்த கர்மிகள், ஞானிகள், யோகிகள், பல்வகையான மனிதர்கள். கர்மிகள் வந்து புலன்களை திருப்திப்படுத்தும் செயல்களில் ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம என்ன மாதிரியான புலன்கள், கர்மேதிகள், கர்ம யோகிகள், கர்ம மேதிகள் அப்படின்னு பார்க்கணும். கர்ம மேதிகள் வந்து புலன் சார்ந்த விஷயங்கள்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, பிரபு கூட சொன்னார் இல்லையா, நம்ம வேதங்கள் இந்த யஜ்ஞம் பண்ணா இந்த பலன் கிடைக்கும், வேதத்தை தான் நான் ஃபாலோ பண்றேன், ஆனா அதுலயும் என்னுடைய புலன் திருப்திக்காக நான் செயல்படுறேன் அப்படின்றத பார்ப்போம். சோ அவங்க கர்மிகள். ஞானிகள் வந்து என்ன பண்றாங்க, பகவானை தேடுறேன் அப்படின்னுட்டு நிறைய வருடங்கள் வந்து தவங்கள் அதெல்லாம் மேற்கொள்றாங்க. இவங்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்துதான் பகவான் இடத்துல பக்தி தொண்டு பண்றாங்க. ஆனா பக்தர்கள் வந்து அப்படி இல்ல, பகவான் இடத்துல எதையும் எதிர்பார்க்கறது இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியும். சோ இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்துல தொழில் வளம், பொருளாதார முன்னேற்றம், பொதுநலம், அரசியல் இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய புலனிச்சைக்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய பில்டிங், நிறைய ஆட்டோமோட்டர் மொபைல்ஸ். ஆனா அதால நமக்கு என்ன ஆகுது அப்படின்னாக்கா இந்த இயற்கை வளங்கள் வந்து சுரண்டப்படுகின்றன. அதனாலதான் நமக்கு வந்து நிறைய இயற்கை உபாதைகள் வருகின்றது. 3 விதமான துன்பங்கள் பார்த்தோம். என்னென்ன அந்த 3 விதமான துன்பங்கள்? பிரைமரி மிசரிஸ், ஓகே. எது வந்து இந்த இயற்கை சீற்றங்களை வந்து எதுல நம்ம சொல்றோம்? அதிபௌத்திக. சொல்லுங்க. இயற்கை சீற்றங்கள் வந்து அதிபௌத்திக இல்ல மாதாஜி, அதிதெய்வீக இல்லையா? இயற்கையை நம்ம வந்து கஷ்டப்படுத்துறது அதிதெய்வீக அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 4 விதமான மக்கள் வந்து பகவான் இடத்துல சரணடைறாங்க, 4 விதமான மக்கள் பகவான் இடத்துல சரணடைறது இல்லை அப்படின்றத பார்க்கலாம். பகவத்கீதையில 7.15 இல்லையா, துஷ்கிருத்தா, மூடா, நராதமா, நமாம் துஷ்கிருத்தினோ மூட பிரபத்யந்தே நராதமா மாயையா பக்ருத ஞான
ஆசூரம் பாவம் ஆசிரித்தா. 4 விதமான மக்கள் பகவானிடத்துல சரணடைகிறாங்க. சில 4 விதமான மக்கள் பகவானிடத்துல சரணடைகிறது இல்லை அப்படின்றாங்க. யாரெல்லாம் அப்படின்னாக்கா, ஞானம் இல்லாதவர்கள், அறிவற்ற மூடர்கள், நானும் பகவானும் ஒண்ணும் நினைக்கிறவங்க, மனிதரில் கடைநிலையோர். 4 விதமான கொள்கைகளை நமக்கு ஃபாலோ பண்ணணும்னு பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. என்னென்ன அந்த 4 விதமான கொள்கைகள்? 4 பிரின்சிபல்ஸ், ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், ஒழுக்க விதிமுறைகள். 4 விதமான ஒழுக்க விதிமுறைகள். இது மாம்சம் வேற யாராவது சொல்லுங்க. இருக்கீங்களா எல்லாரும்? வைத்தியநாதன் பிரபு இருக்கீங்களா? சர்வா பிரபு இருக்காங்க, சரவணன் பிரபு இருக்காங்க, இல்ல இவங்க சத்யா பிரபு. சத்யா பிரபு, சிவகாமி மாதாஜி. 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்னென்ன? கைவிழி மாதாஜி இருக்கிறாங்க, கோபால் பிரபு, கைவிழி மாதாஜி, ஐஸ்வர்யா மாதாஜி எல்லாம் இருக்கிறாங்க. சொல்லுங்க, யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க இப்ப. மாது சூது புலால் உண்ணாமல் இருக்கு. மது சூது புலால் நேத்து கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா? இது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த கருணை, வாய்மை, நேர்மை, அதுக்கப்புறம் வந்து சௌச்சம், அந்த தூய்மை, இதெல்லாம் வந்து அழித்து விடும். அந்த விஷயங்களை ஃபாலோ, அந்த விஷயத்துல மூழ்கி இருக்கவங்க, மனிதரில் கடைநிலையில இருக்கக்கூடியவங்க, நராத்தமா, துஷ்கிருத்தினா, விஷமிகள், மூடா, அறிவிலிகள், மாய சக்தியால அவங்க கவரப்பட்டவர்கள், நாத்திகத்தன்மை கொண்டவர்கள். இந்த 4 பேர் வந்து பகவான் இடத்துல சரணடைய மாட்டார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நாத்திகனை காட்டிலும் மாயாவாதிகள் வந்து மிகவும் அபாயகரமானவர்கள் பிரபுபாதர் சொல்றாரு. ஏன் அப்படின்னாக்கா, நாத்திகனாவது கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மாயாவாதிகள் நானும் கடவுள்னு ஒண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப நிறைய பேர் வந்திருக்காங்க இல்லையா, நான் கல்கி அவதாரம் சொல்லிட்டு வராங்க. நான் ஒரு எத்தனை தவறுதலான ஆன்மீகத்தை வந்து அரசியலாக்குறது மட்டும் இல்லாம அதை வந்து மக்களுடைய அறியாமையில வந்து அவங்க வந்து அதை வந்து தவறான வழிகள்ல பயன்படுத்தி அவங்கள வந்து சீர்குலைக்கிறாங்க அதெல்லாம். சோ அந்த மாதிரி அவங்க வந்து ரொம்ப ரொம்ப அபாயகரமானவர்கள் அப்படின்றதையும் நம்ம பிரபுபாதர் வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. அதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? சோ இந்த மூடர்கள் எல்லாம் கழுதைகள் அப்படின்றதாக சொல்லப்படுது. ஏன்னா கழுதைதான் வந்து மூடத்தனத்தோட சின்னமாக கருதப்படுகின்றது. பயனற்ற புலனின்பத்தில், இந்த புலனின்பத்தால நமக்கு ஏதாவது பலன் இருக்கா அப்படின்னாக்கா, ஒரே ஒரு பலன் என்ன அப்படின்னாக்கா, மீண்டும் மீண்டும் பௌதீக பிறப்பு இறப்பு சுழற்சியில நம்ம மாட்டின்னு முழிக்கிறதுக்கு அது ஒரு ஹெல்ப் பண்ணும், அவ்வளவுதான். சோ அது வந்து ஒரு பெரிய அவித்யா, பயனற்ற புலனின்பம். இப்ப இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய கல்வி நமக்கு அதுதான் சொல்லி தருது. சோ நாகரீகம் தான் என்ன அப்படின்னா, பசுவை வளர்க்கறது, அது பசு பராமரிப்பு, விவசாயம் செய்வது, அந்த இயற்கை வளங்களை பராமரிக்கிறது, பக்தியோட பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது, அதுதான் வந்து நாகரிகம். உயர்ந்த மாட மாளிகளும் அந்த கட்டடங்களை செய்யறதோ, இல்ல நாகரிகமான நவநாகரிகமான தொழிற்சாலைகளை உருவாக்குறதோ, இல்ல சாலைகள் அமைக்கிறதோ, உயர்ந்த பெரிய இயந்திரங்களை கொண்டு வரதோ, மற்ற நாடுகளை தாக்குறதுக்கும் சர்வநாசத்துக்கு தான் அது வந்து வழிவகுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ அது ஒரு விஷயம். சோ அவித்யை என்பதும் அறியாமையை கொண்டாடுபவர்கள் என்பது கல்வியின் அபிவிருத்தி என்ற பெயரில் இப்படிப்பட்ட நாகரிகத்துக்கு துணை செய்பவர்கள் வெறும் புலனின்பத்தில் திளைத்திருப்பவர்களை விட உண்மையில் அதிக கேடு விளைப்பவர்கள். இதுதான் வந்து கல்வின்னு சொல்லிட்டு நம்மளை தவறுதலா வழி நடத்துறாங்க இல்லையா, அவங்க ரொம்ப டேஞ்சரஸான பீப்புள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கடவுள் நம்பிக்கையற்றவர்கள் கல்வியை பரப்புவது என்பது நாகரிகத்தின் தலையில் நாகத்தின் தலையில் ஆபரணத்தை வைப்பதற்கு சமமாகும் இல்லையா? அந்த நாகத்தோட தலையில நம்ம எந்த ஆபரணம் வச்சாலும் அதை போய் எப்படி எடுக்க முடியும்? அதுவும் ஒரு விஷம் கலந்த ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதனால நமக்கு ஏதாவது பலன் இருக்கா இந்த நாகத்துக்கு மேல அலங்கரிக்கப்பட்டது? அல்லது வந்து இங்க 2 அனாலஜி வந்து பிரபுபாதர் கொடுத்திருக்காரு. நாகத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த ஆபரணம் பிளஸ் வந்து டெட் பாடியை வந்து ரொம்ப அழகா வந்து நம்ம என்ன பண்றோம், அலங்காரம் பண்ணிட்டு ஊர்வலம் கொண்டு வருது. சோ அப்படிப்பட்டதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய நாகரிகமான கல்வி நம்ம சொல்லிட்டு இருக்கோமே. ஆன்மீகம் இல்லாத அந்த நாகரிகமான கல்வி நம்மள வந்து இந்த மாதிரியான இழிநிலைக்குத்தான் எடுத்து செல்லுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. சோ இதெல்லாம் நம்மளுடைய புலனின்பத்தை அனுபவிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. புலன்களுக்கு மேல நம்ம வந்து பகவத்கீதையில பார்த்திருக்கோம். புலன்களுக்கு மேல வந்து நமக்கு வந்து என்ன இருக்கு? மனம் இருக்கின்றது. மனதுக்கு மேல என்ன இருக்கு? புத்தி இருக்கு. அந்த புத்திக்கு மேல நம்ம பார்த்தோம் இல்லையா, மனம் சார்ந்த தலம், புத்தி சார்ந்த தலம், அதுக்கு புத்திக்கு மேல என்ன இருக்கு அப்படின்றது ஆத்மா. சோ அந்த ஆத்மாவுக்கு உண்டான ஆன்மீக ஞானத்தை
இருக்கிறத நம்ம பார்க்க வேண்டும். அது இல்லாத அனைத்துமே வந்து அவித்யா என்று கருதப்பட வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ அறியாமையில மூழ்கடிக்கக்கூடிய இந்த மாதிரியான கல்வியும் கலாச்சாரமும் வந்து பாத்தீங்கன்னா நம்மள நரகத்துக்குத்தான் எடுத்துட்டு போகுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது வாசிங்க மாதாஜி பிரபுஜி. மாதாஜி நீங்க ட்ரை பண்ணீங்க, வாசிங்க மாதாஜி. அடுத்த பேராகிராஃப் வேதங்களின் படி. மாதாஜி 10 நாள் ஆயிடுது, பரவாயில்லையா? 10 நாள் ஆயிடுச்சா? ஹரே கிருஷ்ணா. ஹரி ஹரி போல். நாளைக்கு பார்க்கலாம். वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य श्री हरिदास ठाकुर की जय। जगत गुरु श्रील प्रभुपाद की जय। नित्य गौरव प्रेमानंदे। हरि हरि बोल। हरे कृष्ण। எப்படி மாதாஜி நான் 9:30 தான் ஆச்சுன்னு நினைச்சேன், 10 o'clock ஆயிடுச்சு. ஏன் என்னாச்சு? நம்ம மேபி அந்த மற்ற கிளாஸ்ல இருந்தனால லேட் ஆயிடுச்சு. அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தீங்க மாதாஜி, அதனால. இல்ல ஐ திங்க் முந்தின கிளாஸ்ல லேட் ஆயிடுச்சோ. நாளைக்கு நம்ம 10வது மந்திரத்தோட முடிக்கலாம். எல்லாரும் நாளைக்கு டைமுக்கு நம்ம ஜாயின் பண்ணலாம். இன்னைக்கு இருந்த மாதிரி பிரபுவோட கிளாஸ் இருக்காது நாளைக்கு. நான் சாரி எல்லாரும் பண்ணிக்கணும். நான் நினைச்சிட்டேன் 9:30 தான் நினைச்சிட்டேன். நாளைக்கு நம்ம இன்னும் ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏதாவது டவுட்னா நோட் பண்ணிக்கங்க, நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஆமா, நாளைக்கு 8 to 9 சதாச்சார கிளாஸ் இருக்கு. சோ எல்லாரும் சதாச்சார கிளாஸ்ல ஜாயின் பண்ணிக்கங்க. மாதாஜி தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஏகநாம்ச மாதாஜி, நாளைக்கு நம்ம ஒரு ட்ரையல் பாத்துடலாம். நீங்க யூடியூப் லைவ் போறத பத்தியா? நீங்க இருந்தா மாதாஜி போடணும். ஆமா, பாத்துடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, வைண்ட் அப் பண்ணிக்கலாமா பிரபு? நாளைக்கு எதனா இன்ஸ்ட்ரக்ஷன், கேள்வி பதில் எதுனா நாளைக்கு நம்ம பாத்துக்கலாம். ஏன்னா லேட் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி ஞாபகப்படுத்தினதுக்கு. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஏதோ சொல்ல வரீங்களா? ஓகே.